வணக்கம். என் பேர் வசந்தகுமார். ஆக்சுவலாக எனக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்குது. நான் இது மாதிரி வெளிநாட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். யூஎஸ்ல ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நான் ஆர்ஜிஆரில் மருந்து சாப்பிட்றேன். இதுக்கு முன்னால் வந்து இங்கிலீஷ் மருந்தெல்லாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். அந்தளவுக்கு ஒன்றும் எஃபெக்ட் இல்லை. இப்போ வந்து இங்கே ஃபஸ்ட்டு மாதம் சாப்பிடும்போது கொஞ்சம் எஃபெக்டாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஆனால் வந்து டாக்டர்கிட்ட பார்த்தோமே இன்னும் 2 மாதத்துல செட் ஆகிடும் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, முன்னத்தை விட இப்போ ஏதோ பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இப்போ வேலூர் காகிதப்பட்றையில் தான் ஆர்ஜிஆரில் மருந்து சாப்பிட்டுருக்கேன். பிரச்சனை ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். இந்த மூச்சு ஒரு நாள் நைட்டில் தூங்கும்போது என்னால் தூங்க முடியாது. இப்போது ஏதோ பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. மற்றபடி முன்னத்துக்கு இப்போ ரொம்ப தேவையில்லை. வணக்கம். அவ்வளோ.